Hi, hello, வணக்கம், welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்துட்டு கோழி குழம்பு எப்படி பண்றது அப்படினா தான் பார்க்க போறோம். இந்த ஸ்டைல் வந்து எங்க ஊர் ஸ்டைல். திண்டுக்கல்ல கரூர் பக்கம் அப்புறம் வந்துட்டு ஈரோடு பக்கம்லாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து செய்வாங்க. வாங்க ப்ரிப்பரேஷன் பார்த்திடலாம். இப்போ வந்து ஒரு சிலதை வந்து நம்ம வறுத்து அரைச்சிக்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கடாயில நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் இருக்கிற மாதிரி நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு எண்ணெய் சூடானதும் அதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து நான் வரமல்லி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டு மல்லியாக கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க, அது வந்து ரொம்ப நல்லது. 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு, ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 4-5 கிராம்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வறுத்ததும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இது எல்லாமே வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி அரைக்கும் போது கருவேப்பிலை வந்து ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். அதுக்காக தான் இப்போவே வந்து சேர்த்துக்கிறது. இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே தண்ணி விடாமல் நல்லா வந்து பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு அதே கடாயில் வந்துட்டு இன்னும் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் விட்டுட்டு இது கூட வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துக்கலாம். 6-7 பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 3 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இந்த குழம்போட ஸ்பெஷலே வந்து என்னன்னா எல்லாத்தையுமே வந்து வதக்கி அரைச்சி விடுறது தான். இந்த மாதிரி வதக்கி அரைக்கும் போது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி பவுடராக அரைச்சிக்கிறோம். நான் வந்து சின்ன ஜாரில் தான் அரைச்சேன், ஏன்னா எனக்கு பெரிய ஜார் வந்து பவுடராக அரைக்காது. அதனால் சின்ன ஜாரில் அரைச்சிக்கிட்டு இதில் வந்து நான் பெருசில் வந்து மாற்றிக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து இங்கே நம்ம வதக்கி வச்சுருந்ததை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் இதுங்க கூட சேர்த்து தண்ணி விட்டு நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அந்த பவுடரோடையே வந்து நான் வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் நான் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே வந்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியுமே வந்து இது கூடயே நான் சேர்த்து ஊற்றிக்கிறேன். இனிமேல் வந்துட்டு தாளிக்கிறது மட்டும்தான். நான் வந்துட்டு 1 கிலோ சிக்கனை எடுத்து அதை நல்லா வந்து மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதே கடாயில் எகெயின் ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன வரமிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். 1/2 பெரிய வெங்காயம் மட்டும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சும்மா தாளிக்கிறதுக்கு மட்டும்தான். ஸோ வந்து கம்மியாகவே எடுத்துக்கலாம். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் இது கூட நம்ம அந்த அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு தண்ணி விட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்துட்டு உங்களுக்கு குழம்பு வந்து எவ்வளோ தண்ணியாக இருக்கணுமோ அவ்வளோ தண்ணி வந்து நீங்கள் விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது வந்து நல்லா கொதி வர வரைக்கும் வந்துட்டு வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நான் சேர்க்க வேண்டியது எல்லாமே சேர்த்தாச்சு. இனிமேல் வந்துட்டு இது நல்லா அந்த சிக்கன் வந்து இதில் வெந்து வரணும். நம்ம நல்லா வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஓப்பன் பண்ணி வைக்கலாம். இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்.
10 நிமிஷம் ஆயிருக்கு. நம்ம இப்போ எடுத்து பார்த்துடலாம். சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி டைம்லலாம் வந்து நம்ம டயட் வந்து கண்ட்ரோலாக இருக்கிறது தான் வந்து ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். நம்ம வந்து டயட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஒரு கோல் நோக்கி போகும்போது இந்த மாதிரி வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து கோழி குழம்பு, மட்டன் குழம்பு இதெல்லாம் நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக ரைஸ் வேணும் அப்படின்ற ஒரு நினப்பு வந்து நமக்கு வரும். அந்த மாதிரி டைம்லலாம் வந்துட்டு காலிஃப்ளவர் ரைஸ் அதெல்லாம் வந்து நீங்கள் செஞ்சு நீங்கள் உங்களுக்குன்னு தனியாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்ச நாள் மட்டும்தான் அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உங்களோட டார்கெட்டை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு மெயின்டெனன்ஸ் டயட்டில் எப்போயாவது நீங்கள் ரைஸ் எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர் ரைஸ் வந்துட்டு நம்ம சேனல்லே நான் ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் எண்ட் ஸ்க்ரீனில் நான் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இது வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு நல்லா கொதிக்கணும். ஒரு அரை வேக்காடு வந்து நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு அரை வேக்காடு வேகட்டும். இப்போ இனிமேல் வந்து நம்ம மூடி போட தேவையில்லை. அவ்வளோதான், நம்மளோட கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி. எல்லாமே நம்ம வந்து வறுத்து அரைச்சி பண்ணதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறமா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் வெயிட் லாஸ்க்கு கொடுக்குற எல்லா வீடியோஸுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thank you so much. Take care.